GK நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோழி எடுக்க வந்திருக்கோங்க. ஸோ அவங்களோட ஃபார்ம் தாங்க இது. நம்ம கோழி எடுக்க வந்துருங்களோட ஃபார்மு. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கன்னிப்பட்டி பக்கம் இருக்குங்க. ஸோ உங்கள் சேவல் 2 இருக்குங்க. பட்டா 1, பெரிய சேவல் 1. பெரிய சேவல் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சேவல் 1, பட்டா 1 இருக்குங்க. ஸோ பட்டாவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமான ஆளுங்க. அதோடய ஃபாதர் தாங்க இப்போ கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி பட்டா கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா அருமையான வால் டைப்புங்க. சரியான வால் இருக்குது. ஸோ அதோட ஃபாதரத்தை கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ அதை பிடிச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ பாருங்க, இந்த சேவல் தான். சென்ட்ரு வாலில் கீழே விழுந்துருக்குங்க. இந்த பக்கம் போகலாங்க, அந்த பக்கம் போகுது சேவல். அங்கிள் ஃபஸ்ட்டு போன டைம் அதான் இப்போ நிறைய இருந்துச்சு தானே உங்கள்கிட்ட? போன டைம் இருந்தாங்களா? நிறைய இருந்துச்சு தானே? இங்கே பட்டை உள்ள பட்டாவேவா? போன டைம் வரும்போது சின்ன பட்டை ஒன்று இருந்துச்சு. அது 2 பட்டை இருந்துச்சுல்ல? குட்டி கண்ணுக்குட்டி. ஐ வரல. இந்த கண்குட்டி நல்லா இருக்குது பாரு. அது உள்ள வா, அப்படி எப்படி நான் பிடிச்சினா ஒரு குல்ஃபி வாங்கி தரியா? அங்கே இருக்கு அது பட்டா ஓடிடுச்சு. சரி, சேவல் அந்த பக்கத்தை ஒருத்து மேலே ஓடிடுச்சு. ஆமாம், பெண்ண கையில் வச்சுருந்தேன். எப்படி பிடிக்கிட்டு நான் வெளியே ஓடி போச்சு. வெளியே ஓடிடுச்சு. மேலே எகிரிடுச்சு எனக்கு மேலே. உள்ள துரத்தியா? பிடிங்காத, அப்படியே பிடிங்காத. அந்த அக்கா பிடிச்சிருவாங்க. அந்த அக்காவை பக்கமே வருது இல்லை? உள்ளவும் இருக்கா? இங்கே ஒரு சேவல் இருக்கு. ஆனால் நல்லா சுறுசுறுப்பாக தாங்க சேவல். அது உடம்பு சரியில்லாட்டிங்க. அதில் இருக்கிறது உடம்பு சரியில்லாட்டிங்க. என்னதான் எப்போ முள்ளி 3 வருஷம் ஆகுது. எப்படி நிற்கிது பாரு. பார்த்துங்க, நான் பிடிச்சி. இது எவ்வளோ வருது ரேட்டு? தான் பெருசு சொன்னீங்களே, அது வெளியே இருந்தது. இருக்கிறாங்க. பெருசு தான். பெருசு தான். கட்டாய் பேசு. குட்டி பையா இரும்புற. குட்டி பொண்ணா குட்டி பையனா? குட்டி பொண்ணா? பேச மாட்டியா? குட்டி பொண்ணா குட்டி பையனா? நீ ஃபோட்டோ எடுக்கிட்டா? செல்ஃபி எடுக்கிட்டா? கேவலமாக தெரியல. எங்கே ஒன்றும் தெரியல. ஹலோ, சொன்னா? சொல்லுங்க. நம்மளுக்கு தான் சேல் பண்ணுறது தான். எடுத்து நான் பிச்சு பண்ணுறோம்.
டேய் பைத்தியம், டேய் நல்லா புடுறா, ஏன்டா கைவலிக்குது. ஹலோ கைஸ், நம்ம சேவல் எடுத்தாச்சுங்க. ஸோ சேவல் எடுத்துக்கிட்டு இப்போ தாங்க கிளம்புறோம். சேவல் நல்லா அருமையாக இருக்குங்க. வால் சென்டர் வால் தாங்க கொஞ்சம் விழுந்திருக்கு. மற்றபடி எல்லாம் சேவல் கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மிங்க. மற்றபடி கவுல்லேருந்து வால் டைப்லேருந்து அட்டகாசமாக இருக்குங்க. அது ரிசல்ட்டும் பயங்கரமாக இருக்குங்க. அது பட்டா பார்த்துருப்பீங்க. பட்டா பாருங்க, நல்லா அட்டகாசமான வாளுங்க. அது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். கேட்டேன், சரி வீட்டுக்கு இன்னும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. சேவல் எதுவும் இல்லை, ஸோ வீட்டுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாமளும் அதுக்கு மேலே எதுவும் கேட்கலிங்க. சரி சேவல் மட்டும் கொடுத்தாங்க, ரேட் பேசி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நிறையா பொருள் நம்ம வந்து ரெகுலராக எடுத்துகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எது சிக்ஸ் எதுவும் தேவைப்பட்டாலும் இருக்குது, நம்மக்கிட்ட கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது வேறு இடத்துக்கு பார்க்க போகலாங்க. அப்படியே எங்கள் பக்கம் கோழி கத்துது. கீழே லாஸ்ட்டில் இருக்கு கோழி கண்ணி கட்டி. பேசுடா, யாருக்கிட்ட? உங்ககிட்ட பேசுடா. நீ ஒர்த்தே கிடையாது. நீ சில்லற பையன்கிட்டலாம் பேசுறதில்ல. ஜிகே ஒரு பக்கம் அரிக்குது, சொல்லி விடு. என்ன பண்ணலாம்? சரி அதுலையா போடா, நீ வண்டி எடுப்ப, அப்புறமா போகலாம். ஜிக்கு இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அதே சாவல் தானே வச்சுச்சிங்க நேற்று இதே மாதிரி கருப்பில் எண்ணெய் கருப்பில் தானே வச்சுச்சு. ஜிக்கு ஏபிஎஸ் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கட்டா? இங்கே மட்டும் ரோடு போடாத வச்சுக்கிறாங்க. நம்ம அங்கே மிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே கோழி வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து இப்போ கோழி எதுவும் இல்லைங்களாட்டிங்குது. ஆனால் உள்ளே வந்து சவுண்டு இருந்தது. அவங்க ஆளுங்க இல்லை. ஃபோன் பண்ணத்துக்கும் ஃபோன் எடுக்கலை. இங்கே வந்து இன்னொரு இடத்துல இருக்குது. ஸோ அங்கே தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். நம்ம தவறான செயல். நான் பார்க்கல, அந்த பொண்ணு தான் என்ன பார்க்க. சரி இங்கே தான் நிறுத்திட்டு நடந்து போனோம். வண்டி போகிறதில்லடா. அவங்க வீட்டெல்லாம் வண்டியே போகிறதில்ல. எவ்வளோ கட்ட கூட இல்லை. என்னது கட்டல? பொண்டாட்டி கட்டல. பைத்தியக்காரா. டிகே கேமராவில் தண்ணி விழுந்துச்சு. ஜி இங்கே பாரு, தொட்டி வாங்கிட்டு போனாங்க நம்ம. தொட்டி. ஆமாம். அத்தானே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. தொட்டி இருக்குது ஜிக்கே, வேணா வாங்கிக்கோ.